வெல்கம் டு கேஜே 360 டிகிரி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், நார்மல் வாட்ஸ்அப்லேருந்து ஜிபிஏ வாட்ஸ்அப்பில் எப்படி வால்பேப்பர் ஃபுல்லாக வைக்க போகிறோன்ட்டு பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிற முன்னாடி நம்ம வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரோமில் போய்ட்டு நீங்கள் சர்ச் பாரில் வந்து ஜிபிஏ வாட்ஸ்அப் ஏபிகேன்ட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன்லேயே இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டவுன் வந்தீங்கன்னா அது இருக்கும் ரெட் கலரில், அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா மறுபடியும் கீழே வந்துக்கோங்க. டவுன்லோட் ஜிபிஏ வாட்ஸ்அப் ஏபிகேன்ட்டு இருக்குது, அது ஃபஸ்ட் ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே 3 டாட் இருக்கும், மோர் ஆப்ஷன், அது கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆகுதா பார்த்துக்கோங்க. எனக்கு டவுன்லோட் ஆகுது. இப்போ வந்து அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா இன்ஸ்டால் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்துக்கோங்க. அப்புறமா சில பெர்மிஷன் கேட்கும், அலோவ் கொடுத்துட்டு அப்புறமா நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அது கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டு ஓடிபி கேட்கும், அதை பேஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் எல்லாம் அலோவ் கொடுத்துக்கோங்க. அப்புறமா உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. இன்ஸ்டாலிங் ஆகிட்டுருக்கு. இப்போ மேலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்கும். ஜிபி செட்டிங்ஸ்ட்டு அது கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல்ன்ட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா கலர்ஸ்ன்ட்டு இருக்கும். பேக்ரவுண்டுன்ட்டு தேர்ட் ஒன் ஆப்ஷன் இருக்குது, அது கொடுத்துட்டு ஃபோட்டோன்ட்டு இருக்கும், அது கொடுத்துக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு என்ன ஃபோட்டோ உங்கள் பிடிச்ச ஃபோட்டோவை சூஸ் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. அப்புறமா செட் வால்பேப்பர்ன்ட்டு அதை கொடுத்துக்கோங்க. அப்புறமா வெளில வந்து இது பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ நான் வச்ச ப்ரொஃபைல் வந்து ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க.